ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு என் சமையல் உலகம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு க்ளீனிங் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா அம்மா வீட்டோட சிங்க் தாங்க. நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி நான் பார்த்திங்கன்னா சில்வர் சிங்க் எங்கள் வீட்டோடது நான் க்ளீன் பண்ணி வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் கேட்டது என்னென்னா இந்த கடப்பாக்கள் இந்த சிங்க் எப்படி க்ளீன் பண்ணுறதாங்க கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இது அம்மா வீட்டோடைய சிங்க் தாங்க. கொஞ்சம் நிறையாவே பார்த்திங்கன்னா கரையும் இருக்குது. அதே மாதிரி பாசி பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி வலுவலுப்பாக இருக்குதுங்க. பைப்பு பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பைப்பு கொஞ்சம் நிறையாவே அழுக்கு இருக்குது. இதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாதாங்க பார்க்க போகிறோம். ஒரு சின்ன பவுலில் நான் வினிகர் ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்திக்கிறேங்க. சோடாப்பு ஒரு 1 ஸ்பூன் அளவு சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதான். இது ரெண்டும் இருந்தாலே போதுங்க. அந்த வலுவலுப்பு, அந்த அழுக்கு, அந்த கரை எல்லாமே ஈஸியாக போயிடுங்க. எப்போவுமே இந்த கடப்பாக்களுக்கு எலுமிச்சம்பழச்சாறு அந்த மாதிரிலாம் சேர்த்தவே கூடாதுங்க. எலுமிச்சம்பழம் சேர்த்தும் போது என்ன ஆகும்னா ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மாதிரி சிங்க்கு கழுவும் போது எலுமிச்சம்பழச்சாறு சேர்க்கவே கூடாதுங்க. வினிகரும் சோடா உப்பு சேர்த்துனா போதும். அதுவே பார்த்திங்கன்னா லைட்டாக எல்லா பக்கம் தெளித்து விட்டார். அது எங்கெங்கெல்லாம் கொஞ்சம் வலுவலுப்பாக இருக்கோ அழுக்காக இருக்கோ அங்கெல்லாம் தெளித்து விட்டுட்டு நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோம்னா ஸ்டீல் ப்ரஷ் வச்சு தேய்ப்போம் இல்லைங்களா. அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி ப்ரஷ் யூஸ் பண்ணும்போது அந்த ஜாயிண்ட் இருக்கிற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா ஈஸியாக தேய்க்கலாங்க. அழுக்கும் நல்லாவே போயிடும். நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற அந்த லிக்விட் இருக்கு இல்லைங்களா, வினிகரும் பேக்கிங் சோடாவோ, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா தேய்ச்சிட்ருக்கணுங்க. எந்த இடத்துலலாம் ரொம்ப அழுக்கு இருக்கோ, எந்த இடத்துலலாம் உங்களுக்கு ரொம்ப கரையாக இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி தொட்டு நல்லா தேய்ச்சிக்குங்க. அந்த ஜாயிண்ட் இடத்துலலாம் இந்த ப்ரஷ் யூஸ் பண்ணும்போது சூப்பராக பளிச்சுன்னு அழுக்கு போயிருங்க. உங்களுக்கு தேய்க்கும் போதே நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். அதில் இருக்கிற அந்த உப்பு கரையாகட்டும் இல்லை அந்த ஒரு வலுவலுப்பாகட்டும் எல்லாமே ஈஸியாக போகுதுங்க. நான் வேறு எந்த ஒரு சோப்போ எதுவுமே போடலை. ஃபஸ்ட்டு இது வச்சு நல்லா தேய்ச்சிங்க அப்படின்னாலே அந்த கரை எல்லாமே போயிடுங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த கடப்பாக்கள் சிங்கில் என்ன ஆகும்னா அந்த ஜாயிண்ட் இருக்குது இல்லைங்களா, அந்த 4 சைடுமே அந்த இடத்துல தாங்க உங்களுக்கு நிறையாவே அழுக்கு இருக்கும். அந்த இடத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி ப்ரஷ் போட்டு தேய்க்கும் போது ரொம்ப ஈஸியாகவே போயிடும். வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி விட்டிங்கனாலே போதுங்க. மற்ற டைம்லலாம் நீங்கள் பாத்திரம் கழுவிட்டு எப்பவும் போல் நார்மலாக ஸ்டீல் நார் வச்சு நான் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ஃபுல்லாக தேய்ச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ ஒரு சைடு முடிஞ்சதுங்க. இதே மாதிரி இன்னொரு சைடு தேய்க்கணும். அவ்வளவுதாங்க. எல்லாமே தேய்ச்சி விட்டாச்சு. நல்லா பளிச்சுன்னு எல்லாமே போயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு தண்ணி ஊற்றி கழுவிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. அப்போ தாங்க உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நிறைய கரை இருந்துச்சுங்க. அதே மாதிரி ரொம்ப வலுவலுப்பாகவும் இருந்துச்சு அந்த மூலையில் எல்லாமே. இப்போ நான் எல்லாமே நல்லா பளிச்சுன்னு போயிடுச்சுங்க. இப்போ அடுத்து அதே மாதிரி இந்த பிளாஸ்டிக் பைப்பு க்ளீன் பண்ணிக்கலாங்க. பைப்லேயும் பார்த்திங்கன்னா நிறையா அழுக்கு உப்பு கரை இருக்குது. அதுக்கும் இந்த வினிகரும் சோடா உப்புமே போதுங்க. அது வச்சு தேய்க்கும் போது நமக்கு நல்லாவே போயிடும். இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒரு ஒயிட் கலராக இருக்குது இல்லைங்களா, அது பார்த்திங்கன்னா அந்த கல் தாங்க. கல் ரொம்ப நாள் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் தேஞ்சு போகும் இல்லைங்களா, அந்த மாதிரி கல்லோட கலர் தான் அது. இப்போ பைப்பையும் நான் வினிகரையும் சோடா உப்பையும் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுறேங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த சின்ன சின்ன இடுக்குலாம் நிறையாவே அழுக்கு இருக்குது. இந்த ரெண்டும் சேர்த்து தேய்க்கும் போது ஈஸியாக போயிடும். ரொம்ப கரையாக இருக்கிற இடத்துல மட்டும் கொஞ்சம் அழுத்தி ஒரு 2-3 தடவை தேய்ச்சிக்கலாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அந்த இதுவும் போயிடும். நல்லா புதுசு மாதிரி ஆயிருங்க. அந்த வினிகருக்கும் பேக்கிங் சோடாவுக்குமே நல்லா பளிச்சுன்னு போயிடும். எலுமிச்சம்பழச்சாறு மட்டும் இதுக்கு சேர்த்தவே கூடாதுங்க. இப்போ அவ்வளோதான். பைப்பும் க்ளீன் பண்ணியாச்சு.
இப்போ அடுத்து முக்கியமான ஒரு டிப்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா, எங்கள் அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா, அந்த ஃபில்ட்ரு இருக்கும் இல்லைங்களா, அந்த சிங்க்கோட ஃபில்ட்ரு அந்த நெட்டு வந்து கிடையாதுங்க. அது நம்ம கடையில் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு ரூ. 150 மேலே தான் ஒரு அமௌண்ட்டு. இன்னும் நல்லா குவாலிட்டியாக வாங்கும்போது ஒரு ரூ. 300 வரைக்குமே ரேட்டு வருங்க. அதுக்கு செலவே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக வந்து அந்த நெட்டு ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் ஏதாவது வீட்டில் இருந்துச்சுனாலே போதுங்க. அதாவது சின்ன சைஸு, நீங்கள் கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து வாட்டர் பாட்டிலாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரிங்க, சின்ன சைஸ் அந்த ரூ. 10 கேன் இருக்கும் இல்லைங்களா, அந்த சின்ன சைஸ் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து இந்த கீழ் பக்கமாக இருக்கும் இல்லைங்களா, அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கணும். உங்களோட சிங்க்கோட அந்த ஓட்டை சைஸ் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து பெரிய ஹோல்ஸாக இருக்குது அப்படின்னா நல்லா பெரிய வாட்டர் பாட்டில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து சின்ன ஹோல்ஸ் தாங்க இருக்குது, அதனால் சின்ன பாட்டிலை அந்த கீழ்ப்பக்கம் மட்டும் கட் பண்ணியிருக்கேன். கரெக்டாக அந்த ஹோல் சைஸ்க்கு வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து உள்ளே தண்ணி போகணும் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஓட்டை போட்டு எடுத்துக்கணுங்க. நான் வந்து இன்றைக்கி பைகோதி வச்சு கொஞ்சம் பெரிய ஓட்டையாகவே போட்டுக்கிறேன். ரொம்ப சின்ன ஹோல்ஸாக போடும்போது தண்ணி வெளியே போகிற கொஞ்சம் லேட் ஆகுங்க. அதனால் வந்து நல்லா பெருசாகவே வந்து ஒரு 5 பக்கம் வந்து நான் ஓட்டை போட்டு எடுத்துக்கிறேன். மைகோதியை வந்து லைட்டாக வந்து ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் ஓட்டை போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு ஊசி அந்த மாதிரி ஐட்டம் வச்சு கூட, ஆனால் எதாக இருந்தாலும் லைட்டாக ஹீட் பண்ணிக்கணுங்க. ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பிளாஸ்டிக் இப்படி ஓட்டை போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும். நான் இதே மாதிரியே ஒரு 5-6 பக்கம் போட்டு எடுத்திருக்கேன். நல்லா பெரிய ஹோல்ஸாகவே போட்டிருக்கேங்க. இப்போ இதை வந்து அப்படி நம்ம வச்சு விட்டுடலாம். நம்ம இந்த ஃபில்டர் நெட்டை எப்படி வைப்போமோ அதே மாதிரி அந்த சைஸ்க்கு மட்டும் கரெக்டாக கட் பண்ணிவிட்டு வச்சு விட்டுருங்க, அவ்வளோதாங்க. தண்ணி மட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் போயிருங்க. நம்ம எப்போவுமே நார்மல் நெட்டை யூஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே தான் தண்ணி போகும். அதே மாதிரி ஏதாவது வேஸ்ட் இருந்துச்சு அப்படின்னாலும் அப்படியே நின்றுங்க. நான் இப்போ உங்களுக்கு தண்ணி ஊற்றி காமிக்கிறேன். டக்குன்னு தண்ணி போயிருங்க. நம்ம எப்போவுமே நெட்டு எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி தான். அதே மாதிரி ஏதாவது வேஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா கூட அது வந்து உள்ளே போகாமல் அப்படியே மேலேயே நின்றுக்குங்க. இதுக்கு நம்ம தனியாக வந்து கடையில் வந்து ₹100 ₹150 சொல்லி அமௌண்ட்டு செலவு பண்ணி வாங்கணுங்கிறது கிடையாதுங்க. வீட்டில் ஏதாவது ஒரு வேஸ்ட் பாட்டில் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று, இந்த மாதிரி சிங்க்குக்கு வந்து அந்த ஃபில்ட்ரு வாங்கினா கூடவே அது ஒட்ட வைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் அதுக்குன்னு தனியாக கம்மு அதெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குங்க. அப்படி எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் போட்டு வச்சிட்டிங்கன்னா போதுங்க. அதே மாதிரி இந்த பூச்சி தொல்லைகளோ அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது இந்த மாதிரி நெட்டு போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா. அதே மாதிரி இந்த கடப்பாக்கல் சிங்கில் வந்து எவ்வளோ அழுக்கு எவ்வளோ கரை இருந்தாலுமே வினிகரும் சோடா உப்பு போட்டு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது அந்த கரை அது எல்லாமே ஈஸியாக போயிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதுவுமே தேவையில்லை. அந்த எலுமிச்சம்பழச்சாறு மட்டும் சேர்த்து வேணாங்க, அது ரொம்ப வெள்ளை அடிச்சிடும். ஆல்ரெடி நாங்கள் தப்பு பண்ணியிருக்கோங்க, அதனால தான் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன். அதே மாதிரி நாருக்கு பதிலாக இந்த மாதிரி ப்ரெஷ் யூஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் அந்த மூலையில் இருக்கிற அழுக்கு எல்லாமே ஈஸியாக வந்துடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.